என்னுடைய பொழுதுபோக்கு செடி வைப்பது தான். ஒரு ஆப்பிள் வீணாக போனால் கூட அது உரமாகிடலாம்னு நினச்சி மனசு நிம்மதியாக இருப்பேன். இது கீழே உள்ள பூ மட்டும் இவ்வளவு இருக்குது. இந்த பூவை பார்த்தாலே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எங்கள் ஊர்லேயும் காய்கறி வாங்க போகிறதுங்கிற பழக்கமே தெரியாது. அதே மாதிரி நானும் சென்னையில் அப்படியே இருக்கிறேன். பூங்காற்று அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். என்னுடைய வயது 85. நான் நாகை மாவட்டம் கீழ்வேளூர் கட்டளைப்பிள்ளை ஹவுஸில் பிறந்தேன். எனக்கு அம்மா 2 பேர் உண்டு. 2 பேர்கிட்டையும் நான் செல்லமாக வளர்ந்தேன். அதனால் நான் அப்போலேருந்து நிம்மதியாக வளர்ந்தேன். அப்பா எனக்கு 3 வயசுலே இல்லாத தொட்டு, எங்கள் வீடு பெரிய பண்ணையாக இருந்த தொட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு கொண்டு நான் நன்றாக நிம்மதியாக வாழ்ந்தேன். எனக்கு 2 தம்பிகள். நான் படிக்கும் போதே 3வது படிக்கும் போதே என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு செடி வைக்கிறது எப்படின்னு சொல்லி பழக்கினாங்க. நாங்களே செடி வைக்கணும், நாங்களே தண்ணி ஊற்றணும்னு. அது மாதிரி செஞ்ச தொட்டு எனக்கு இன்றைக்கி 85 வயசாக இருந்தாலும் அந்த பழக்கம் எனக்கு உடலை. அப்போல்லாம் 8th படிக்கும்போது பெண்களை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டார்கள். என்னை ஒரு போலீஸ்காரர் எங்கள் வீட்டுக்கு தெரிஞ்சவர் ஸ்கூலுக்கு அனுப்புங்கன்னு பிடிவாதமாக சொன்ன தொட்டு இன்றைக்கி நான் நன்றாக இருக்கிறேன். எனக்கு 16 வயது இருக்கும்போது திருமணம் நடந்தது. நான் சென்னையில் 16 வயசுக்கே வந்தேன். என் கணவர் ICFல் வேலை. அதனால் நாங்கள் ஒரே இடத்தில் சென்னையிலேயே இருந்தோம். எனக்கு ICFல் எல்லா சௌகரியமும் இருக்க தொட்டு நாங்கள் அப்போவே பாஸு இதெல்லா சௌகரியமும் உண்டு எங்களுக்கு. கொஞ்ச நாள்லே எங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் பாஸ் கிடைச்சிது. அதனால் சௌகரியமாகவே ஊருக்கு போயிட்டு அம்மாவை போய் பார்த்து அடிக்கடி பார்த்து வருவேன். எனக்கு 2 பொண்ணு 1 பையன். ஃபஸ்ட்டு தனியாக இருக்கக்கூடாது என்று சொன்னான். இப்போது நான் என்னை இருக்கிறதை பார்த்து கொண்டு நீ அம்மா ஒன்று சௌகரியப்படி இருமா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுறான். என் பையன் சிங்கப்பூரில் இருந்தான். அப்போது நான் அடிக்கடி சிங்கப்பூர் போவேன். அங்கு போய் என்னோடய கிளாஸ்மேட்டை பார்த்தேன். அது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. 70 வயசுக்கு முஸ்தபாவில் போய் கிளாஸ்மேட்டை பார்க்குறதுனா எவ்வளோ. நான் பேர் சொல்லி கூப்பிடுகிறேன், அவரும் என் பேரை சொல்லுகிறார். அது மாதிரி எனக்கு எல்லா விதத்துலேயும் நிம்மதியாகவே இருந்தது. எனக்கு கஷ்டம் என்பதே மனசில் நினைப்பதே கிடையாது. இவங்க இறந்ததுக்கு அப்புறமும் நான் இல்லைங்கிறத நினைக்கிறது இல்லை மனசில். எனக்கு 3 ஆள் வச்சுருக்கேன். ஷிஃப்ட்டு போட்டு 3 ஆள் எல்லா வேலையும் செய்வாங்க. நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். அதை தொட்டு நான் சௌகரியமாகவும் இருக்கிறேன், நலமாகவும் இருக்கிறேன். யாருக்கும் என்னால் முடிஞ்ச உதவி செய்யணும்னு நான் நினைப்பேன். யார் வீட்டுக்கு வந்தாலும் ஒரு ஜூஸ் கொடுக்காம எனக்கு அனுப்ப மனசு வராது. என்னுடைய பொழுதுபோக்கு செடி வைப்பது தான். ஒரு ஆப்பிள் வீணாக போனால் கூட அது உரமாகிடலாம்னு நினச்சி மனசு நிம்மதியாக இருப்பேன். ஆப்பிள் வீணாக போயிட்டே என்று கவலைப்பட மாட்டேன். அடினியம் செடிங்கிறது 100 செடி வச்சுருக்கேன், 100 கலரில். அந்த ஓனர் பெரியபாளையத்துலேருந்து எனக்கு அப்படியே அம்மானு கொண்டாந்து கொடுப்பாரு. காலையில் வண்டி வரும், மாட்டுக்கு தண்ணி வைப்பேன், செடி வாங்குவேன். ஒரு செடினாலும் வாங்காமல் விட மாட்டேன். எனக்கு என்னமோ செடியை போய் காலையில் பார்த்தா ஒரு சந்தோஷம். இந்த பூவை பறித்து வைக்கும் போதே ஒரு சந்தோஷமாக இருக்கிறது. என் வீட்டில் இவ்வளவு பூ பூக்கிறது. இந்த பூவை பார்த்தாலே எனக்கு காலையில் பறித்து தண்ணியில் போட்டு வைத்து விடுவேன் பிள்ளையார் பக்கத்தில். இது கீழே உள்ள பூ மட்டும் இவ்வளவு இருக்குது. இந்த பூவை பார்த்தாலே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எனக்கு உட்காந்துருச்சு சோபாவில் உட்காந்துருக்கும் போது அந்த பூவை பார்த்தோன்னா எனக்கு நம்ம வச்ச பூன்னு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த வருஷம் பொங்கலுக்கு வீட்டிலேயே கரும்பு, மஞ்சள், பூ 3ம் எல்லாம் வீட்டிலேயே எடுத்துக்கொண்டேன். எதுவுமே காசு கொடுத்து வாங்கலை. எனக்கு 84 வயசாகுது என்று நினைக்கவே மாட்டேன். எனக்கு இன்னமும் சின்ன வயசு மாதிரியான நினைப்பு. தினம் வீட்டில் தயார் பண்ணுற கீரையை தான் சமைச்சு சாப்பிடுவேன். தினம் ரசம், கீரை கூட்டு சாப்பிட்டுடுவேன். கீரை வாங்கவே மாட்டேன். எனக்கு தெரிந்ததிலிருந்து அநேகமாக
வீட்டிலேயே காய் சமைச்சு சாப்பிட்டு பழக்கமாகிவிட்டது. எங்கள் ஊர்லேயும் காய்கறி வாங்க போகிறதுங்கிற பழக்கமே தெரியாது. அதே மாதிரி நானும் சென்னையில் அப்படியே இருக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். எங்கள் வீடு அந்த காலத்தில் நான் 5 கட்டில் வளர்ந்தேன். 5 கட்டு வீடு. அது 5 கட்டு வீட்டிலன்னா முதல் கட்டு, 2ஆம் கட்டு, 3ஆம் கட்டுன்னு பேர். முதல் கட்டு பல்லக்கு கட்டு, 2வது சதுர்கட்டு, 3வது பூசக்கட்டு, 4வது சமயக்கட்டு. அந்த கட்டில் தான் நான் 4 கட்டிலையும் நான் வளர்ந்த தொட்டு எனக்கு நிம்மதியாக அது ஒரு என்ன சௌரியம் என்றே சொல்ல முடியாது. அவ்வளோது ஆசையாக இருக்கும். நான் 2 அம்மாட்ட வளர்ந்த தொட்டு நான் அப்போவும் நிம்மதியாக வளர்ந்தேன். அதே நிம்மதி எனக்கு தொடர்ந்துக்கிட்டு இப்போ வயசானாலும் அதே நிம்மதி இருந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. பூங்காற்று சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.